ஹாய் வணக்கம், திஸ் கோபி ஃப்ரம் காஞ்சிபுரம் வாராகி லட்சுமி சில்க்ஸ். என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் பப்பீஸ் எல்லாம் வச்சு. வெயிட் ஃபார் த சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு, அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, கமிங் 2nd and 3rd of May, that is on coming Friday and Saturday, நிறைய ஒரு 25 puppies வந்து வாராகி லட்சுமி சில்க்ஸ்குள்ள வராங்க. You can bring your kids, if they can spend time with the puppies, they can feed the puppies, they can have fun with the puppies. It's all hassle free puppies actually. நீங்க ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். காஞ்சிபுரத்தில் இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணதில்லை இது வரைக்கும் பப்பீஸ் வச்சு. And we are tying up with Twisty Tails actually. Twisty Tails ஓட சேர்த்து and வாராகி லட்சுமி சில்க்ஸும் இணைந்து செய்யற ஒரு விஷயம் அது காஞ்சிபுரத்துல. ஸோ காஞ்சிபுரம் நம்ம ஸ்டோர்ல ஒரு 25 பப்பீஸ் வரும். ஸோ யூ கேன் பிரிங் யுவர் கிட்ஸ், யூ கேன் டேக் போட்டோஸ், யூ கேன் ஹேவ் ஃபன் வித் பப்பீஸ். மார்னிங் டைமிங் வந்து 10 AM இருந்து ஈவினிங் 8 o'clock வரைக்கும் அந்த பப்பீஸோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஜஸ்ட் ஃபார் 2 days. டோன்ட் மிஸ் திஸ் massive experience actually. You can have like wonderful time with the puppies actually. We all welcome you to Kanjipuram Varagi Lakshmi Silks on 2nd and 3rd to spend time with puppies. Thanks to Twisty Tails too. Thank you.